அன்பார்ந்த கேப்டன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சிகரம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதிலும் குறிப்பாக தொழில் துறையில் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு துறையிலும் எப்படி சாதிக்க வேண்டும், சாதிப்பதற்கு முன்பாக ஏற்படக்கூடிய தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இதை தாண்டி எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை பற்றி சிகரம் நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் தமிழ்நாடு பாய்மர சங்கத்தினுடைய நிறுவனர் அசோக் தக்கர் அவர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். சார் வணக்கம். வணக்கம். தமிழ்நாடு பாய்மர சங்கத்தினுடைய நிறுவனரும் தலைவருமாக இருக்கிறீங்க. இதில் நிறைய பிரச்சனைகளையும் தாண்டி நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நிறைய மாணவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு முன்பாக நீங்கள் இளமை காலத்தில் எப்படி இருந்தீங்க, உங்களுடைய மாணவ பருவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். நான் பிறந்தது வந்து அஃப்கோர்ஸ் சென்னையில் செட்பேட். இப்போ நான் என் வீடும் அங்கே தான் இருக்குது, அதே இடத்துல. அங்கேருந்து வந்து அப்புறம் நாங்கள் மாதவரத்தில் இப்போ தங்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் வந்துட்டு மாதவரத்தில் ஜனத்தொகை கம்மி, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கம்மி, டிவி எல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, அவுட்டோர் ஆக்டிவிட்டி தான் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ வந்து டிவியில் உட்காந்து டிவி கேம்ஸ் விளையாடலாம், டிவி ப்ரோக்ராம் நிறைய இருக்குது இப்போ இந்த வாட்டி இருக்குது. ஸோ அந்த காலத்துலலாம் எங்களுக்கு எப்படின்னா வெளியில் ஓடுறது, இல்லை கில்லி விளையாடுறது, கோலி விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, அந்த மாதிரி விளையாட்டுங்களை நாங்கள் விளையாடி வளர்ந்தவங்க. அண்ட் அதுலேருந்து மெதுவாக சிட்டி ஆல்சோ டெவலப் ஆச்சு. சென்னை சிட்டியும் டெவலப் ஆக ப்ளஸ் நம்ம கண்ட்ரியும் டெவலப் ஆக ஸ்லோலி சேஞ்சஸ். மாதவரத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த காலத்தில் எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க வந்துட்டு ஒரு முனிசிபாலிட்டியோட ஒரு பூத் இருக்கும், ஒரு 8க்கு 8 ஒரு பில்டிங். அது உள்ளே வந்து சாயங்காலம் ஆனால் ஒருத்தன் வந்து ரேடியோ ஆன் பண்ணி போயிடுவான். மக்கள் எல்லாம் அங்கே உட்காந்துட்டு பாட்டை கேட்பாங்க, நியூஸை கேட்பாங்க. மோர் ஸோ அபவுட் விவசாயம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறதுக்கோசரம் அந்த ரேடியோவை யூஸ் பண்ணிடுறாங்க கவர்மெண்ட்டு. அதே மாதிரி டிவி வரைச்சியும். ஸோ முதல்லேருந்தே வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸில் எனக்கு ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட். அசோக் தக்கர் அப்படின்னா, தக்கர் அப்படிங்கிற பேர் ஒரு தமிழ்நாட்டுக்குரிய பேரா இல்லையே? என்னை நிறைய பேர் கேட்பாங்க என்ன விச் இஸ் யுவர் ஹோம் ஸ்டேட்னு. நான் சொல்லுவேன் தமிழ்நாடுன்னு. ஏன்னா நான் பிறந்தது இங்கே, வளர்ந்தது இங்கே. பட் ஒரிஜினலாக வந்துட்டு எங்கள் ஃபேமிலி இஸ் ஃப்ரம் கட்ச் இன் குஜராத். என்னோடய கிராண்ட் மதர் வந்து கேலிகேட்டில் பிறந்தாங்க. என் கிராண்ட் ஃபாதர் வந்துட்டு கொச்சினில் பிறந்தார். எங்கள் அம்மா வந்துட்டு ரேணிகுண்டாவில் பிறந்தாங்க. நான் வந்துட்டு இப்போ சென்னையில் பிறந்திருக்கிறேன். இந்தியாவே வளர்ச்சிருக்கீங்க. ஆமாம். ஸோ அந்த காலத்தில் தொழிலுக்கோசரம்னு அந்தந்த ஊரில் போய் அவங்கவுங்க தங்கி அங்கேருந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன் மாறி அடுத்த ஊருக்கு போய் இந்த மாதிரி சென்னையில் கடைசியாக வந்து நான் இங்கே இருக்கிறேன். சரி, அப்போ பேசிக்காக அப்பா என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க? என் ஃபாதர் வந்துட்டு ஃபிலிம் லைனில் இருந்தார். ஃபிலிம் சென்டர்னு ஒரு கம்பெனி, அவர் அதில் வேலைக்கு சேர்ந்தார். அதுக்கப்புறம் அதே கம்பெனியில் டைரக்டர் ஆனார். அவங்க வந்துட்டு கலர் ஃபிலிம் ப்ராசஸிங், அதை தவிர ஃபூஜி ஃபிலிம் ரா ஸ்டாக்குக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாங்க. அவர் வந்துட்டு அஃப்கோர்ஸ் ஃபிலிம் லைனில் நல்ல பேர் இருந்தது. அண்டு நம்ம அந்த காலத்தில் ஃபிலிம் கேமராஸ் இருக்குச்சு, டிஜிட்டல் கேமரா கிடையாது. அப்போ வந்துட்டு பூனா இன்ஸ்டிடியூட்டில் வந்துட்டு எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறது, அதே மாதிரி வந்துட்டு கிளாஸஸ் நடத்துறது ஃபார் கேமராமேன் எல்லாம் கூட பண்ணிட்டு இருந்தார். ஸோ அப்பா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாங்க. ஸோ நீங்கள் அதை தாண்டி அதே இண்டஸ்ட்ரியில் போயிட்டு இருந்தீங்களா? இல்லை, நான் வந்துட்டு என் கிராண்ட் ஃபாதர் கூட என் தாத்தா என்னை வளர்த்தாரு. ஸோ நான் என் தாத்தா கூட இருந்ததுனால அவருக்கு வந்துட்டு பருத்தி வியாபாரம் இருந்தது, காட்டன் வேஸ்ட்டு. ஸோ அந்த பிஸ்னஸில் நான் இருந்தேன். அப்புறம் சென்னையில் வந்து அந்த காலத்தில் பின்னி மில் ஒன்று தான் இருந்தது. அப்புறமா பின்னி மில்லும் மூடின உடனே சென்னையில் வந்துட்டு நம்ம இந்த வியாபாரத்தை செய்யணுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து இல்லை ஈரோடுலேருந்து நம்ம இங்கே பருத்தியை கொண்டு வரமோ எடுத்துன்னு போகிறோமோன்னா அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த வியாபாரத்தை கொடுத்து ஒரு வாய்ப்பு வந்தது. அப்போ ஷிப்பிங்க்கு வந்து மாறிட்டேன் 87. அப்போ படிக்கிறதுலாம் எந்த மாதிரி, எப்படி படிச்சிங்க? நாங்கள் முதல்ல வந்துட்டு செட்பேட்டில் 2nd ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறமா கலாக்ஷேத்திராவில் பெசன்ட் ஆரோண்டேல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு இருந்தது, அந்த ஸ்கூலில் படித்தேன். ஸோ படிப்பில் வெரி ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கீங்க. ஆமாம். ஓகே. ஸோ இப்போ தொழிலுக்கு வரணும்னு ஏன் விரும்புனீங்க? ஏன்னா அப்போ வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, ஒரு வேலை போகிறதா இருந்தால் அப்படி போயிருந்துருக்கணும். அப்படி இல்லைனா ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர் அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடணும். பட் அதையும் தாண்டி நீங்கள் இந்த பக்கம் எப்படி டைவர்ட் ஆனீங்க? நான் சொன்ன மாதிரி எங்கள் தாத்தா வந்துட்டு பிஸ்னஸில் இருந்ததுனால, என் தாத்தா வந்துட்டு அந்த காலத்தில் நல்லபடி பண்ணின்னு இருந்தார். அண்ட் ஊர்லேயும் நல்ல பேர் இருந்தது அவருக்கு. எங்கள் ஊர்னு அவரோட இது சென்னையிலேயே. ஸோ அவர் கூடயே வளர்ந்ததுனால
அவரோட பார்த்து அவரோட மாதிரியே ஒரு ஆகணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ படிப்பில் வந்து படித்தா தான் முன்னுக்கு வரணும்னு தேவையில்லைன்னு அந்த மாதிரி ஒரு எண்ணமும் வந்தது. அது கரெக்டாக படித்தாதான் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறதுல, படிக்கலைனாலும் முன்னுக்கு வர முடியுங்கிறது சரியா? இல்லை இன்றைக்கி வந்துட்டு ஒன்று சொல்கிறேன், இன்னையை பொறுத்த வரைக்கும் படிப்பு நிச்சயம் அவசியம். இன்றைக்கி நீங்கள் எங்கே போனாங்கனாலும் அவங்க கேட்பாங்க வாட் இஸ் யுவர் எஜுகேஷன். நீங்கள் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு என்ட்ரி பாயிண்ட் தான், ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி தான். பட் அது மட்டுமே ஒரு அது உண்மை தான், அது கிடையவே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு லா படிச்சிருக்கிறாங்க, பட் லா ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை. நிறைய பேர் டாக்டருக்கு படித்து ஐஏஎஸ் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு படிப்புன்றது உங்களை வந்து தியரட்டிக்கலி ப்ரிப்பேர் பண்ணுறது. தட் இஸ் டு கெட் இன் டு அ டிசிப்ளின். நிறைய பேர் ஒரு டிசிப்ளின். பெரும்பாலும் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஆனால் இன்ஜினியர் தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன் அந்த மாதிரி. ஸோ அது ஒன்று படிப்புனால தான் முன்னுக்கு வரணும்னு கிடையாது. பட் படிப்பு இருந்தால் இட் ஹெல்ப்ஸ் யூ, இட் ட்ரெயின்ஸ் யூ, இட் ஹெல்ப்ஸ் யூ. இன்றைக்கி கணக்கு அது முக்கியமாக தேவை. கணக்கு எங்கேருந்து நீங்கள் கற்றுக்குறீங்க? இல்லை இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் உங்களுக்கு முக்கியமாக தேவை. அது நீங்கள் எங்கே கற்றுக்குறீங்க? நீங்கள் வந்துட்டு ஸ்கூலில் தான் போய் கற்றுக்க முடியும். இல்லை படிப்பு இல்லை, பேசிக்காக தெரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் எந்த சூழலின் பொறுத்து வாடுறோம். இப்போ படிக்காதவங்க கூட மதுரையில் பார்த்தீங்கன்னா 4-5 லாங்குவேஜ் பேசுவாங்க. அப்போது எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய லாங்குவேஜ் வளர்த்துக்கிறது பேசிக்கான ஒன்று. லாங்குவேஜ் என்றது வேறு, நாலேஜ் என்றது வேறு. ஸோ நான் சொல்கிறது வந்து நாலேஜ். உங்களுக்கு சில பேர் வந்து இப்போ நம்ம நிறைய பேர் தமிழ் மீடியமில் படித்தவங்க இங்கிலீஷ் பேசிச்சு அவங்க என்னென்னா அவங்க திங்கிங் வந்து தமிழில் ஓடும். ஸோ தட் இஸ் வை தே மேக் கிராமட்டிக்கல் மிஸ்டேக். பட் தேர் நாட் தட் இட்ஸ் நாட் தட் தே டோன்ட் நோ த லாங்குவேஜ். பட் அவங்க திங்கிங், பிகாஸ் அவங்க வந்து அந்த ட்ரைனிங், அவங்க மைண்டை வந்து ட்ரெயின் பண்ணது எப்படின்னா தமிழில் யோசனை பண்ணுறாங்க. ஸோ தமிழில் அவங்க இங்கிலீஷில் அப்புறம் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவங்க பேசிச்சு அது கஷ்டம். சில சமயம் அந்த கிராமரில் மிஸ்டேக் வரலாம். பட் அந்த மாதிரி லாங்குவேஜ் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட், பட் நாலேஜ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வந்துட்டு இப்போ நம்ம காரே ஓட்டுறோம். காரில் வந்து திடீர்னு பிரேக் ஃபெயில் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? எப்படி நம்ம அந்த காரை நிறுத்தணும்? எப்படி மற்றவங்கள காப்பாற்றணும், நம்மளையும் காப்பாற்றிக்கணும்? ஸோ அந்த நாலேஜ் இருந்ததுன்னா நீங்கள் காப்பாற்ற முடியும். நாலேஜ் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகும். அப்போ பிஸ்னஸுக்கு எப்படி என்ட்ரி ஆனீங்க? ஃபஸ்ட்டு எந்த பிஸ்னஸில் என்ட்ரி ஆனீங்க? ஸோ நான் வந்து என் தாத்தாவோட முதல்ல காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸில் வந்தேன். அந்த பிஸ்னஸ்லேருந்து அப்புறமா மெதுவாக கோயம்புத்தூரில் போகிறது, மில் ஓனருங்க கூட பேசுறது. இட் ட்ரெயின்ட் மீ. ஏன்னா தனியாக போய் நம்ம சின்னவங்களாக இருந்தாலும் ஒரு பெரியவங்க கூடயும் நம்மளால் உட்காந்து பேச முடியும். அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்லாம் எனக்கு சின்ன வயசுலேயே கிடச்சிது. அண்ட் அந்த ட்ரைனிங் ஹஸ் ஹெல்ப் மீ இன் அ பிக் வே. நம்ம வந்துட்டு பிஸ்னஸில் முக்கியமானது என்னென்னா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது. நான் வந்து ஒருத்தர் எதுலேயுமே இருக்கக்கூடாது. நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கவே கூடாது. சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்பு. நான் தாண்டா பெரிய ஆள் அந்த மாதிரியும் நினைக்கக்கூடாது. பட் நான் வந்து ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஒருத்தரை மற்றவங்கள மதித்து சரி நம்மளும் அவங்க மாதிரி ஆகலாம், இல்லை நம்ம சூழ்நிலைக்கு நம்ம இங்கே இருக்கிறோம், அது தப்பு கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம மர்சிடிஸ் பென்ஸில் தான் போகணுன்னு தேவையில்லையே. இன்றைக்கி கார் வந்து பயன்படுத்துறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. ஸோ அது நீங்கள் மாருதி 800 கூட இருக்கட்டும். ஸோ அது உங்கள்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற வரைக்கும், வசதிகள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் சந்தோஷப்படணும். அப்போ என்னாச்சு, நான் சொன்ன மாதிரி எங்ககிட்ட வேர் ஹவுஸஸ் இருந்தது, குடவுன்ஸ் இருந்தது. பருத்தி எல்லாம் வைக்கிறதுக்கு, காட்டன் வேஸ்ட் வைக்கிறதுக்கு குடவுன்ஸ் இருந்தது, பெரிய பெரிய குடவுன்ஸ் இருந்தது. அப்போ சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் டெர்மினல் ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து சென்னை துறைமுகத்தில் தான் ஆரம்பித்தாங்க. அந்த சென்னை துறைமுகத்தில் கண்டெய்னர் ஆரம்பித்த உடனே கண்டெய்னரில் சரக்கு வர ஆரம்பிச்சது, கண்டெய்னரில் சரக்கு ஏற்றுமதி ஆக ஆரம்பிச்சது. ஆனால் அதுக்கு சப்போர்ட் வசதிகள், தட் இஸ் இப்போ கண்டெய்னர்லேருந்து நம்ம சரக்கை வெளில எடுக்கிறோம், அந்த சரக்கை வைக்கிறதுக்கு இடம். இப்போது கண்டெய்னர் ஒரு கன்சைன்மெண்ட்டில் 200 டன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு 20 லாரி தேவை. அந்த சரக்கை வந்து வெளியூருக்கு அனுப்பிக்கணும்னா 10 டன் அந்த காலத்துலலாம் லாரிங்க. அப்போ வந்துட்டு அந்த மாதிரி உங்கள்கிட்ட வசதிகள் இல்லைன்னா டெமரேஜ் துறைமுகத்துக்கு கட்ட வேண்டியது, இல்லை கப்பல் கம்பெனி கட்ட வேண்டிய டிடென்ஷன் சார்ஜஸ், அதெல்லாம் நிறையா இருந்தது. ஸோ அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிது. ஐடிசி என்ற கம்பெனி வேஸ்ட் பேப்பர் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க என்ன நினச்சாங்க, சரி இந்த வேஸ்ட் பேப்பரில் டெமரேஜ் டிடென்ஷன் நிறைய ஆகுது. ஸோ அவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. ஐடிசிக்கு வந்து பேப்பர் மில் ஒன்று இருக்குது பத்ராச்சலம்னு. ஸோ அவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுனால அந்த தொழிலுக்கு நாங்கள் போயிட்டோம். ஓகே, அதில் வந்து ஒன்லி ஸ்டோரேஜ் மட்டும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இப்போது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு கான்ட்ராக்டரு, ஸ்டோரேஜுக்கு ஒருத்தன், அப்புறம் அதை இறக்குறதுக்கு ஒருத்தன்னு பண்ணாமல் நாங்கள் என்ன சொன்னோம், மொத்தமே நாங்களே பண்ணுறோன்னு சொல்லி. ஸோ கண்டெய்னரை துறைமுகத்துலேருந்து எங்கள் இடத்துக்கு கொண்டு வர்றது, அங்கே நாங்கள் சரக்கை வந்து வெளில இறக்கிறது, சரக்கை ஸ்டோர் பண்ணுறது, அப்புறம் ஒரு லாரியில் ஏற்றி அவங்க பத்ராச்சலம் மில்லுக்கு அனுப்பிக்கிறது, மொத்த வேலையை நாங்கள் ஒருத்தரே பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஆஃபரிங் டோட்டல் லாஜிஸ்டிக்ஸ்.
ஓகே, இதுதான் உங்களுடைய இண்டிவிஜுவலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ். ஓகே, அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருந்தது? எத்தனை வருஷம் தொடர்ந்து அது பண்ணி எந்தெந்த கண்ட்ரிக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களோட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கன்வீனியண்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிங்க? ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி வேஸ்ட் பேப்பர். ஸோ அந்த வேஸ்ட் பேப்பர் வந்துட்டு யூரோப், அமெரிக்கா, சிங்கப்பூர் அண்ட் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்துன்னு இருந்தது. ஸோ அதை நாங்கள் இறக்கிங்கன்னு இருந்தோம். அப்புறம் இதே பேப்பர் மில்லுங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க டு மிடில் ஈஸ்ட்டு, சிங்கப்பூர். பேப்பர், ஃபினிஷ் பேப்பர், காப்பியர் பேப்பர். ஸோ அதை நாங்கள் ஹேண்ட்லிங் பண்ண ஆரம்பித்தோம். அதை பண்ண அப்புறம் யான், டெக்ஸ்டைல் மில்லேருந்து யான் எக்ஸ்போர்ட் ஆகின்னு இருந்தது. அந்த யானை ஹேண்டில் பண்ணின்னு இருந்தோம். அப்புறம் பருத்தி இம்போர்ட் ஆச்சு. அப்போ பருத்தி பண்ணோம். அப்புறம் அக்ரி ப்ராடக்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி மாறி இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன தேவையோ அப்ரோச் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து இந்த அயன் ஸ்கிராப் இம்போர்ட் பண்ணோம். அப்போ அயன் ஸ்கிராப்பை ஹேண்டில் பண்ணி கொடுப்போம். யாருக்கு எது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணுமோ எல்லாமே நீங்கள் எடுத்து ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி பண்ணிருக்கீங்க. இதில் நீங்கள் சந்தித்த டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த கண்ட்ரிக்கு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்காது? கண்ட்ரின்னு கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நாங்கள் வந்துட்டு மொத்த ஒர்க்கை வந்து நாங்களே ஒரே கம்பெனியில் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அப்போ என்ன ஆச்சு, டிரான்ஸ்போர்ட். இப்போ ட்ரெய்லர்னு ஒன்று எடுக்கச்சு. அந்த காலத்தில் ட்ரெய்லர் ஓனர் அசோசியேஷன் ஒன்று இருக்குது, இன்னும் இருக்குது. அப்போ அவங்க என்னென்னா, நீங்கள் வந்துட்டு புதுவாள் யாருமே வண்டி போடக்கூடாது, இருக்கிறவங்க தான் வண்டிங்க வைக்கணும், நீங்கள் வந்து வண்டிங்கெல்லாம் போடக்கூடாது, நீங்கள் வண்டி போட்டிங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம். ஸோ அவங்கக்கிட்ட பேசி அப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லி, இந்த மாதிரி இல்லைங்க, நீங்கள் வந்து 10 வண்டி வச்சுருக்கிறீங்க, பட் தொழில் ஜாஸ்தி ஆகுது, ஸோ 10 வண்டிங்க பத்தாது, நிச்சயமாக ஜாஸ்தி வண்டிங்க தேவை, அப்போ புது மெம்பருங்க சேர்த்து தான் ஆகணும். எல்லாம் அவங்கக்கிட்ட பேசி மெதுவாக அப்புறம் அவங்களும் உணர்ந்து எங்களை அனுமதித்தாங்க. ஸோ அந்த மாதிரி மெதுவாக ஒரு ஹர்டல்ஸாக வந்தது. அப்போ முதல்ல வந்து துறைமுகத்து உள்ளே தான் நாங்கள் வந்துட்டு பெட்டியை வந்துட்டு திறக்கணும், இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். அதை வந்து வெளியில் கஸ்டம்ஸ் ஓவர் டைமில் வெளியில் போய் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. ஏன்னா சென்னை துறைமுகத்தில் அத்தனை பெட்டியை வந்து திறந்து செய்கிறதுக்கு வசதியும் கிடையாது, இடமும் கிடையாது, அண்ட் செலவும் ஜாஸ்தியாகும் சென்னை துறைமுகத்தில் பண்ணிங்கன்னா. ஸோ எவ்ரி டைம் தேர் வாஸ் அ ரெசிஸ்டன்ஸ். என்னோடய வேலை வாய்ப்பு இழந்துருவேன் நான். ஸோ நீங்கள் இந்த சரக்கை அங்கே எடுத்துன்னு போகக்கூடாது. அப்போ அந்த யூனியன் லீடருங்கக்கிட்ட உட்காந்து பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி, பட் என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை துறைமுகத்தில் இந்த யூனியன் லீடர்ஸ் அந்த காலத்தில் வேர் வெரி குட். 16 பேர் ஒரு பெட்டியை வந்து இறக்கணும்னு, திறந்து இறக்கணும்னு ஒரு இது இருந்தது, மேனிங் அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் துறைமுகத்தோட யூனியன். அதை வந்து 4 பேரை மாற்றினது முதல்ல சென்னை தான் இந்தியாவிலேயே. அதனால தான் வந்து இந்த கண்டெய்னர் டெர்மினலில் சென்னைக்கு வந்தது. இல்லாட்டினா இந்த கண்டெய்னர் டெர்மினல் கல்கட்டாவுக்கு போக வேண்டியது. அவங்களால அந்த யூனியனால் கல்கட்டாவில் மாற்ற முடியல மேனிங் ஸ்கேலை. சென்னையில் மாற்றினதுனால அந்த கண்டெய்னர் டெர்மினல் சென்னைக்கு வந்து. இதில் சொல்லும்பொழுது அந்த காலத்தில் யூனியன் லீடர் நல்லா பண்ணினாங்க அப்படின்னீங்க. அப்போது இப்போ ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்போ இல்லை, ஏன்னா அந்த காலத்தில் நான் அவங்க கூட தொடர்பில் இருந்தேன். ஸோ எனக்கு அந்த காலத்தை பற்றி தெரியும். இந்த காலத்தில் நான் அவங்க கூட தொடர்பில் இல்லை. பட் இப்போது இன்டிகிரேஷன், நான் ஒன்று சொல்கிறேன். நான் சென்னை துறைமுகத்தில் ட்ரஸ்டியாகவும் இருந்தேன். அந்த பீரியடில் வந்து கவர்மெண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு டிஎல்பி, டாக் லேபர் போர்டை வந்து சென்னை போர்ட் ட்ரஸ்ட்டோட மர்ஜ் பண்ணோன்னு. அப்போ நான், என் ஃப்ரெண்டு உமாசங்கர் எல்லாம் யூனியன் லீடர் கூட உட்காந்து போர்ட் ட்ரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கூட சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டையே போட்டு, அப்போ வந்து அந்த மேனிங் ஸ்கேலெல்லாம் குறைச்சி ரேஷ்னலைஸ் பண்ணி, மினிமம் இவ்வளோ த்ரூபுட் நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லி அதெல்லாம் அந்த மாதிரி அக்ரிமெண்ட்லலாம் கொண்டு வந்து, ஸோ தேர் வர் லாட் ஆஃப் திங்ஸ் பேசி எல்லாம் முடிவு பண்ணோம். இன்றைக்கும் நீங்கள் பேசி முடிவு பண்ணலாம். ஓகே, ட்ரஸ்டியாக இருந்தப்போ ஓகே, உங்களோட பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாதிரி போய்ட்டு இருந்தது. லைஃப்பில் ஒன்லி ஹவ் டு கான்சன்ட்ரேட் ஆன் பிஸ்னஸ் ஆர் அப்பார்ட் ஃப்ரம் தட் லைஃப்பையும் பார்த்துக்கிட்டிங்களா? மேரேஜ்லாம் எப்படி? வெல், வில் டிவைடட் இன்டு 2. மேரேஜை தனியாக வைப்போம், பிஸ்னஸை தனியாக எடுப்போம். ஸோ சென்னை துறைமுகத்தில் என்ன ஆச்சு, சின்ன விஷயங்கள்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆச்சு. இந்த மாதிரி வந்துட்டு இங்கே சரக்கு பெட்டகங்கள் வந்து சேர்ந்து போகிறோம். அப்போ வந்து ஸ்லோ ப்ரொடக்டிவிட்டி ஆகும். அப்போ சென்னை துறைமுகத்தில் வந்துட்டு பர்த்திங் டிலே இருந்தது. ஸோ கப்பலுங்க வந்து அடுத்தடுத்து வர முடியாத நிலைமை வந்தது. அப்போ வந்துட்டு சென்னை துறைமுகத்துக்குன்னு ஒரு ஃபீ எல்லாம் போட ஆரம்பித்தாங்க, கன்ஜெஷன் சர்சார்ஜ்னு. அந்த பீரியடில் நாங்கள் ரொம்ப ஆக்டிவாக இன்வால்வ் ஆகிட்டு
இந்த மாதிரி கன்ஜெஷன் சர்சார்ஜ் எல்லாம் தப்பு, இது வந்து இட் இஸ் எஃபெக்டிங் த இந்தியன் எக்ஸ்போர்ட் ட்ரேடு ஆர் இம்போர்ட் ட்ரேட் போத் வேஸ். அதெல்லாம் அதனால வந்து உட்காந்து வித் ட்ரேட் பாடிஸ், வெதர் இட் வாஸ் கஸ்டம் கிளியரிங் ஏஜென்ட்ஸ் அசோசியேஷன், அப்புறம் அதே மாதிரி சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அவங்க கூட எல்லாம் சேர்ந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி ஸ்லோலி வி brought in சேஞ்சஸ். அதுலேருந்து தான் வந்துட்டு த கான்செப்ட் ஆஃப் கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷன் வந்தது. தட் இஸ் சென்னை துறைமுகத்தில் வந்துட்டு கப்பலில் ஏற்றுறத இறக்குற வேலையை மட்டும் தான் சென்னை துறைமுகத்தில் செய்யணும். மற்ற இன்ஸ்பெக்ஷன், ஸ்டஃபிங் எல்லாம் வந்து வெளியிலையும் செய்யலாம். இப்போது டீஸ்டஃபிங் வெளியில் வந்து உங்களால் இப்போது திருவத்தியூர்லேயோ மாதாவரத்துலேயோ இல்லை எங்கேயாவது நும்பல்லையோ நீங்கள் வந்துட்டு இது பண்ண முடியாது, கப்பலை கொண்டு வர முடியாது. ஸோ கப்பல் வேலையை வந்து சென்னை துறைமுகத்தில் செஞ்சுட்டு மற்ற வேலைகள் எல்லாம் வெளியில் செய்யணும்னு சொல்லி அதை ஆரம்பித்து கஸ்டம்ஸ் நோட்டிஃபிகேஷன் பண்ணி கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷன் கான்செப்ட்லாம் கொண்டு வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணி அந்த மாதிரிலாம் மாற்றி பண்ணோம். அது தொழிலை பொறுத்து. அதே மாதிரி வந்துட்டு அஃப்கோர்ஸ் வாழ்க்கைன்னு சொல்லச்ச நானும் என் மனைவியும் வந்துட்டு ஒருத்தர் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வயசுலேருந்து எங்களுக்கு தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஆமாம், என் தாத்தாவும் அவங்க தாத்தாவும் ஃப்ரெண்ட்ஸு. ஒருத்தர் மனசால் பிடிச்சிது. ஸோ அஃப்கோர்ஸ் வி வென்ட் அஹெட் அண்ட் மேரிட். ஓகே, லவ் மேரேஜ். இட் இஸ் அ லவ் மேரேஜ். அவங்க என்ன படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவங்க என்ன ஜாப்? நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸில்? நான் வந்து பிஸ்னஸில் வந்துட்டு அவங்க பிஎஸ்சியை முடிச்சுட்டு மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணாங்க அந்த வருஷம். அவங்க டாக்டர்? ஆமாம், அப்புறம் தான் டாக்டர் ஆனாங்க. ஓகே, உங்களோட பிஸ்னஸ் ஃபீல்டை பற்றி அவங்க ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் விட்டுட்டு வேறு ஏதாவது பண்ணலாம் பிஸ்னஸ்? இல்லை அந்த விஷயத்தில் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கச்சே வந்து தான் அவங்க படிச்சுன்னு இருந்தாங்க. அப்போ தான் நான் இதை ஆரம்பித்தேன், இந்த ஷிப்பிங். அப்போ வந்துட்டு காரும் வந்துட்டு என்கிட்ட ஒரே ஒரு கார் தான். ஸோ அவங்கள வந்து காலேஜில் போய் விட்டுட்டு அங்கேருந்து நான் ஆஃபீஸ்க்கு போவேன். அதே மாதிரி சில சமயம் எனக்கு நைட் ஷிஃப்ட் வேலை பண்ண வேண்டியதாக இருக்கும் சூழ்நிலை. சப்போஸ் ஏற்றுமதி சரக்கு நிறையா இருக்குன்னா நைட் ஷிஃப்ட் வேலை பண்ணணும். அப்போ அவங்கள காலேஜ்லேருந்து பிக்கப் பண்ணி திரும்பி ஆஃபீஸ்க்கே ஃபேக்ட்ரிக்கே போய் அங்கே அவங்க உட்காந்து படிப்பாங்க. நான் வந்துட்டு என்னோடய வேலையை முடிச்சுட்டு அப்புறம் 2 பேரும் வீட்டுக்கு வருவோம். ஓகே, பிஸ்னஸில் திரும்ப அதுக்கு அடுத்தது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அடுத்தது எப்படி டெவலப் ஆனீங்க? ஸோ கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷன் நான் அப்புறமா கஸ்டம்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸில் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தேன். ஏன்னா அது ஒரு வாய்ப்பு வந்தது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரைவேட் கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷன்ஸ் அலோவ் பண்ணுறோன்னு கவர்மெண்ட் ஒரு பாலிசி கொண்டு வந்தாங்க. அப்போ வந்துட்டு முதல்ல ஒரு கம்பெனி சாங்கோன்னு வந்துட்டு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கஸ்டம்ஸ் நோட்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 3-4 கம்பெனிங்க உடனே அப்ளை பண்ணோம். அதில் 2 கம்பெனியில் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணின்னு இருந்தேன், நான் டைரக்டராக இருந்தேன். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு கவர்மெண்ட்டில் போய் ஃபாலோ பண்ணி அதுக்கு பர்மிஷன்ஸ் வாங்கி கொண்டு வந்து அதை அமைச்சு செட் பண்ணி க்ரியேட் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் அதை ஆரம்பித்தோம். அது நல்லா வளர்ந்தது. அந்த காலத்தில் வந்துட்டு கம்மியாக இருந்ததுனால காம்படிட்டிவும் கிடையாது, ஜாஸ்தி அன்ஹெல்தி காம்படிஷன் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கண்டெய்னர் ஃப்ரைட் ஸ்டேஷன்ஸ் வந்தாச்சு சென்னையில். அதனால என்ன ஆயிடுச்சு, அந்த பிஸ்னஸ் என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் ஆரம்பித்தோம். ஸோ முதல்ல வந்து ஸ்டீமர் ஏஜென்ட் கப்பல் கம்பெனிக்கு வந்துட்டு உன் கண்டெய்னர் உன் பெட்டியை வந்துட்டு என் சிஎஃப்எஸ்க்கு அனுப்பிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு இன்சென்டிவ், அந்த இன்சென்டிவ் கொடுக்க ஆரம்பித்தோம். விச் இஸ் ராங், பட் வி ஹேட் டு பே பிகாஸ் வி வர் ஹெல்ட் ஃபார் ரேன்சம். இப்போ நீங்கள் எனக்கு இன்சென்டிவ் கொடுக்கலன்னா தப்பு இல்லையா? இப்போ ஜெனுவனாக ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து இறக்குமதி ஏற்றுமதி செஞ்சு பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு இன்சென்டிவ் பேசிஸ் இப்போ உங்களோட இன்னொருத்தர் அதிகமாக இன்சென்டிவ் கொடுத்தா அங்கே போக மாட்டாங்களா? அதே தான் பண்ணாங்க. ஸோ அதுதான் தப்புங்கிறேன். இப்போ என்னென்னா, ஒரு இம்போர்ட்டர் கண்டெய்னர் கம்பெனிலேருந்து கண்டெய்னரை எடுத்து சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வரணும்னு வாடகை கொடுக்குறான். சென்னை துறைமுகத்துக்கு வந்த உடனே இம்போர்ட்டர் எங்கே விரும்புகிறானோ அந்த இடத்துக்கு தான் அந்த கண்டெய்னர் போகணுமே தவிர, கப்பல் கம்பெனி வந்து இல்லை நான் இந்த கண்டெய்னர் வந்து இந்த 3 பேர் இடத்துக்கு தான் அனுப்பிப்பேன், இந்த 30 பேருக்கும் அனுப்பிக்க மாட்டேன், இந்த 3 பேர்கிட்ட வேணால் நீ யாருக்கிட்டே அது போ. இந்த கப்பல் கம்பெனிக்கு சொல்கிறதுக்கு அதிகாரமே கிடையாது. அவனுக்கு என்ன, என்னோட கண்டெய்னரை எடுத்துகிட்டு போ, திரும்பி கொண்டு வந்து கொடு. சரி, கண்டெய்னரோட விலை 50,000 ரூபாய் இருக்குது, அந்த 50,000 ரூபாய்க்கு நீ எனக்கு செக்யூரிட்டி கொடு, ஒரு பேங்க் கேரண்டி கொடு, அதெல்லாம் கேட்கலாம். பட் இல்லை நான் இந்த கண்டெய்னர் இங்கே தான் போகணும். இது எப்படின்னா, இப்போ நான் இந்தியாவிலேருந்து சரக்கு வாங்குகிறேன், ஒரு கண்டெய்னர் கம்பெனியால் சொல்ல முடியுமா, இல்லைப்பா நான் இந்தியாவில் டெலிவரி கொடுக்க மாட்டேன், உங்கள் கண்டெய்னர் சிங்கப்பூரில் டெலிவரி கொடுக்குறேன்னு. பட் அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என்னாச்சு, ஸ்லோலி இப்போ சில பேர் வந்து கொடுக்க முடியாதும்பாங்க. அப்போ அவனுக்கு தொழில் பாதிக்கும், பிஸ்னஸ் பாதிக்கும். அது ஹெல்த்தியாக வச்சுருந்தா பரவாயில்ல. சி, இன்றைக்கி என்ன ஆகுது, அல்டிமேட்லி தி ரிசீவர், த கார்கோ ஓனர் இஸ் பேயிங்.
ஸோ இன்றைக்கி என்ன ஆகுது, நீங்கள் 2000 ரூபாய் ஒரு ஷிப்பிங் கம்பெனி வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்குறான்னா அந்த 2000 ரூபாவை வந்துட்டு ஒரு இம்போர்ட்டர் பே பண்ணுறான். அப்போ அந்த 2000 ரூபாய்னா ஒர்க்ஸ் அவுட் டு அபவுட் 100 rupees a ton. தட் மீன்ஸ் மோர் தென் $1 a ton. சில ப்ராடக்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு $1 per ton சம்பாதிக்க முடிஞ்சாவே பெரிய விஷயம். இன்றைக்கி தேர் வாஸ் அ டைம் when India was exporting iron ore at $12 to Japan. ஸோ அப்போ அந்த காலத்துலலாம் $1 சம்பாதிக்கிறதுனா பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி இருந்த நேரத்தில் இப்போவும் இருக்குது. இப்போவும் சில கம்பெனி, இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து லாஸில் நடக்குது. டெக்ஸ்டைலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க லாஸில் ஓடுதுன்னு. பட் இன்றைக்கி அவன் 2000 ரூபாய் கொடுக்கணும் இல்லை. இன்றைக்கி பருத்தி அவன் இம்போர்ட் பண்ணுறான்னா அவனுக்கு 100 ரூபாய் பர் டன்னு வேஸ்ட்டாக கொடுக்குறான், விச் இஸ் நாட் பேயபிள். பண்ண தேவையில்லை. பட் தே ஆர் டிமாண்டிங். கவர்மெண்ட் ஆல்சோ இஸ் டெல்லிங் தட் திஸ் இஸ் அவர் டிரான்சாக்ஷனல் காஸ்ட் இன் இந்தியா ஆர் ஹைன்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே அனௌன்ஸ் பண்ணுது. பட் திங்ஸ் ஆர் நாட் ரைட். இது உங்களுடைய பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்க. திடீர்னு வந்து பாய்மர சங்கம் ஆரம்பிக்கணும்னு ஏன் தோணுச்சு? எதுக்காக ஆரம்பிச்சிங்க? ஸோ என்னாச்சு, நான் வந்துட்டு சென்னை துறைமுகத்தில் 1994 ஏப்ரலில் போர்டில் சேர்ந்தேன். ஐ வாஸ் அப்பாயிண்டட் ஆஸ் எ ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் ஹிந்துஸ்தான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ். அப்போ என்ன ஆச்சு, அது கூட எதுக்கு ஆச்சுன்னா, பிகாஸ் ஐ வாஸ் வெரி ஆக்டிவ்லி இன்வால்வ் இந்த போர்ட் ஆக்டிவிட்டீஸ். இந்த கன்ஜெஷன் ஆவச்சு இல்லை ஏதாவது ஸ்ட்ரைக் ஆவச்சு சென்னையில், ஐ யூஸ் டு கெட் ஆக்டிவ்லி இன்வால்வ். அப்போ வந்து என்ன சொன்னாங்க, சரி யூ கெட் இன்வால்வ் இன் தி திங்னு போர்டில் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அந்த போர்டில் இருக்கிற பீரியடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு போர்டு மீட்டிங்கில் ஒரு அஜெண்டா ஐட்டம் கொண்டு வராங்க டேபிளில். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சேலிங் கிளப் இருக்குது, அதை நம்ம மூடணும்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக சொன்னாங்க. அப்போ எனக்கு சேலிங் நான் பண்ணதே கிடையாது அது வரைக்கும். ஸோ நான் என்ன சொன்னேன், இது ஒரு ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டி மாதிரி தெரியுது, இந்த டிசிஷனை நீங்கள் கொஞ்சம் டிஃபர் பண்ணுங்கள், நம்ம அடுத்த மீட்டிங்கில் இதை பற்றி பேசுவோம், நானும் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணேன். சேர்மனும் ஒத்துக்கினார். அப்புறம் நான் போய் ஒரு சேலிங் கிளப் இருந்தது, ராயல் மெட்ராஸ் யாட் கிளப்னு. அந்த கிளப்பில் வந்து நான் போனேன் த்ரூ அ ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட். அண்ட் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, சரி நீங்கள் சண்டே அன்றைக்கி நாங்கள் சேல் பண்ணுவோம், நீங்கள் வாங்கன்னு. அப்போது அந்த காலத்து பழைய ஒரு 100 வயசு பழைய கட்டை போட்டு மரத்தில் பண்ண போட்டில் வந்து வாட்டர் வேக்னு அதுக்கு பேர், அந்த பாய் மரத்தில் போட்டில் வந்து என்னை உட்கார வச்சு ரேஸில் அமிச்சாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம். ராஜ் மல்ஹோத்ரா என்றவர் வந்து ஸ்கிப்பர். பேர் வந்து நியூஸ் பேப்பரில் வந்தது. முதல் முறையாக என் பேர் நியூஸ் பேப்பரில் வந்ததை பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஆமாம், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ அடுத்த வாரம் திரும்பி போனோம். அப்போ ட்ரெவர் ரான்சன் ஒருத்தர், அவர் போட் ஓட்டினார். அந்த போட்டில் உட்கார வச்சாங்க. அதுலேயும் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம். நீங்கள் உங்களை எதில் உட்கார வச்சாலும் அது ஃபஸ்ட்டில் வந்துடுது. என்ன உட்கார வச்சதுனால ஃபஸ்ட்டு வந்ததோ இல்லை ஃபஸ்ட்டு வர்றது உட்காந்தேன்னா தெரியாது. பட் ஃபஸ்ட்டு வந்தது. ஸோ பிடிச்சிது. அண்ட் அப்போ ஃபீலிங் என்னென்னா, நீங்கள் வெயில் காலத்தில் கூட வெளில போகிறீங்கன்னா கடலில் த வாஸ்ட் எக்ஸ்பென்ஸ், ஒரு நேச்சருக்கு ஒரு ரெஸ்பெக்ட். இவ்வளோ பெரிய கடல், அலை, காற்று, அதில் வந்து நீங்கள் சைலண்ட்டாக போகிறீங்க. ஏன்னா இந்த பாய்மர படகுகளில் மோட்டரோ இன்ஜினோ ஒன்றுமே கிடையாது. ஸோ இட்ஸ் நேச்சர். ஸோ அண்ட் இந்த பாய்க்கு அந்த பக்கம் நீங்கள் உட்காந்து அந்த நிழலில் உட்காந்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு இன்பம் வந்துட்டு உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏசியில் உட்கார இன்பத்தை விட அந்த இன்பம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி. ஆமாம். ஸோ அது எனக்கு பிடிச்சிது. ஸோ அதில் அப்புறம் தொடர்ந்து பண்ணின்னு இருந்தோம். அப்புறமா பார்த்தோம், சரி யூத்துக்கு வந்து டெவலப் பண்ணோன்னா இதில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு செயிலிங் அசோசியேஷன் ஒன்று ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்தது வந்து நாங்கள் ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸு ஒன்றா சேர்ந்து அதை ஆரம்பித்தோம். அதில் மெயினாக வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தது நவாஸ் கரீம் பாய்னு ஒருத்தர். அவர் வந்துட்டு இது ஆரம்பித்து தான் ஆகணும்னு சொல்லி வற்புறுத்தி நாங்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்து, அப்போ சென்னை துறைமுகத்துலேருந்தும் நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடும் நிறைய ஹெல்ப். கப்பல் படையை சார்ந்த விஷயத்தில் இந்தியாவில் உலகளவில் தமிழர்கள் முன்னோடியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் சொல்ல முடியும்? நீங்கள் நேவல் ஹைரார்கி, தட் இஸ் அட்மிரல் கீழே ஒரு வைஸ் அட்மிரல், ரியர் அட்மிரல். நீங்கள் சோலா டைனாஸ்டியோட ஹிஸ்ட்ரி எடுத்து படிச்சிங்கன்னா, சோலாஸ் ஹேட் அ ஹைரார்கி. அவங்க நேவியில் சும்மா வந்து நீ தளபதின்னு கிடையாது.
தே ஹேட் அன் ஹைரார்கி. இந்த ஆள் இந்த பொறுப்பை வகிப்பான், இந்த ஆளுக்கு இந்த பொறுப்பு, இவனுக்கு கீழே இத்தனை பேர் இருப்பாங்கன்னு போஸ்டெல்லாம் கொடுத்து ஒரு ஹைரார்கியை செட் பண்ணது இஸ் இன் த சோலா டைனஸ்டி, ஒன் ஆஃப் த நேவல் ஃப்ளீட்ஸ். அண்ட் அவங்க வந்துட்டு நேவியை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக பண்ணி, அதனால தான் வந்து தேவர் ஏபிள் டு கான்கவர் so many countries. Unfortunately இப்போ நம்ம கிட்ட வந்துட்டு இந்தியாவில் we don't have a record of what kind of boats they used. நீங்கள் மற்ற நாட்டில் இப்போது இங்கிலாந்துக்காரன் கூட போட்டில் தான் வந்தான் நம்ம நாட்டுக்கு, பட் போர்ச்சுகீஸ்காரன் வந்தான், டச்சு வந்தாங்க, பட் அவங்கெல்லாம் எதில் எந்த மாதிரி போட்டில் வந்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்க வரைபடம் இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த போட்டுங்களோட இதே ரெக்கார்ட்ஸே கிடையாது. பட் போராபுதூர்னு ஒரு ஊரில் வந்துட்டு போராபுதூர்னு ஒரு ஊரில் இந்த மாதிரி இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்போடியாவில் இதே இருக்குது, பார் ரிலீஃப், தட் இஸ் ஸ்டோனில் கல்வெட்டில் வெட்டி நீங்கள் போய் பார்க்கலாம். நம்ம அர்ஜுனாஸ் பென்னன்ஸ் மாதிரி மாபலிபுரத்தில் இருக்கிற மாதிரி அங்கே வந்துட்டு த சோலாவோட ஒரு போட் இந்த மாதிரி போட்டில் வந்தாங்கன்னு சொல்லி ஒரு படம் இருக்குது. கடல் சார்ந்த விஷயங்களில் கடலை வந்து திறமையாக பயன்படுத்தக்கூடியதில், கப்பலை பயன்படுத்தக்கூடியதில் தமிழர்கள் முன்னோடியாக இருந்திருக்காங்க இதில் இல்லையா? நிச்சயமாக கப்பலோட்டிய தமிழர்கள் நம்ம சொல்கிறோம், வாஓசின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி வி ஹேட் லாட் ஆஃப் பீப்புள். அண்ட் இன்ஃபேக்ட் என்ன தெரிஞ்சு ஈவன் இன் மர்ச்சன்ட் நேவி, மர்ச்சன்ட் ஷிப்பிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாடு அண்ட் ஆந்திராலேருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அது குறைஞ்சிட்டு போகுது. ஏன்? ஒன்று வந்துட்டு என்னென்னா வேறு ஒரு வேலை வாய்ப்பு வருது. இப்போ கப்பலில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் வருஷத்தில் ஒரு 6 மாதம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட இருக்க மாட்டீங்க, நீங்கள் கப்பலில் இருக்கிறீங்க. இன்னொரு வேலை வாய்ப்பு கிடைக்குது, அதில் வந்து உங்களால் ஷோர்லேயே இருக்க முடியுது. ஒரு கார் கம்பெனியில் ஒரு இன்ஜினியர் ஆகலாம், இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு இன்ஜினியர் ஆகலாம். ஸோ யாரும் வந்து சரி அந்த தொழிலுக்கு ஏன் போகணும், இந்த தொழிலே நம்ம இருந்துடலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கலாம். இது ஏற்கனவே அப்படி இருந்தாங்க, இப்போவும் அதே மென்டாலிட்டியோட தான் இருக்கிறாங்களா? இனிமேல் திரும்பி மாறும். இட்ஸ் எ சைக்கிள். ஓகே. இனிமேல் திரும்பியும் வந்துட்டு மாறும்னு எனக்கு தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஈவன் இன் இந்தியன் நேவி அண்ட் ஆர்மியில் முதல்ல வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் சேர்ந்துன்னு இருந்தாங்க, இப்போ வந்து குறைஞ்சிட்டாங்க. நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக நேவி ஆர்மியிலலாம் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு கடலே பார்க்காதவங்க, தட் இஸ் மத்திய பிரதேஷ், உத்தராஞ்சல், உத்தராகண்ட்லாம் வந்துட்டு கப்பலே பார்க்காதவங்க. நீங்கள் கோஸ்ட் கார்டோட சீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஊர்லேருந்து வந்தவங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கடல் கிட்டே இருந்தவங்க தான் கடலுக்கு போகணுன்னு தேவையில்லை, கடல் கிட்ட இல்லாதவங்களும் கடலுக்கு போகலாம். யார் விருப்பம் இருக்காங்க, மெயினாக இன்ட்ரெஸ்ட் அண்ட் வாய்ப்பு. we have to encourage. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, ஒரு அரசாங்கத்தோட கடமை என்னென்னா, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக ரைட். இப்போது நீங்கள் பாய்மர கப்பலில் இது வந்து நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும்தான் பண்ண முடிகிறதா தெரியுது. இதில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இது பண்ணுறதுனால அரசு ரீதியாக வேலை வாய்ப்புகள் போக முடியுமா? ஒன்று வந்துட்டு இது லீஜர் ஸ்போர்ட்டாகவும் எடுத்துக்கலாம், தட் இஸ் என்டர்டெயின்மெண்ட். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஹாலிடே இருக்குது, ஒரு பெரிய போட்டை எடுத்து நம்ம ஃபேமிலியை உட்கார வச்சு சும்மா போய் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் கடலில் சுற்றிட்டு வரலாம், அதுவும் பண்ணலாம். காம்படிட்டிவாகவும் எடுத்துக்கலாம் காம்படிஷன்ஸ்க்கு. இப்போ ஒலிம்பிக்ஸில் வந்து 30 மெடல் இருக்குது ஃபார் செயிலிங் ஆஸ் எ ஸ்போர்ட். ஏன்னா செயிலிங்க்கு மட்டும் 30 மெடல் ஒலிம்பிக்கில். தட் இஸ் 470 ஒரு கிளாஸு, 49ன்னு ஒரு கிளாஸு, லேசர்னு ஒரு கிளாஸு, லேசர் ரேடியல்னு ஒரு கிளாஸ், அந்த மாதிரி பலவிதமான கிளாஸு. ஸோ ஒரு கிளாஸ்லேயும் 3 மெடல் இருக்குது. தட் மீன்ஸ் 30 மெடலுக்கு வாய்ப்பு உண்டு செயிலிங்கில். இந்தியாவிலேருந்து இது வரைக்கும் யாராவது ஒலிம்பிக்கில் செயிலிங்கில் மெடல் வாங்கியிருக்காங்களா? இந்தியா இது வரைக்கும் ஒலிம்பிக்கு வந்துட்டு குவாலிஃபை ஆகி போனதே கிடையாது. வைல்டு கார்டு என்ட்ரியாக தான் நம்ம இது வரைக்கும் போயிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு சான்ஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து இருக்கிற சிவிலியன்ஸ்க்கு வந்து இருக்குது, இந்த மாதிரி குவாலிஃபை ஆகிட்டு போவாங்கன்னு எனக்கு தோணுது. எப்படி சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு ஏஷியன் கேம்ஸில் தமிழ்நாட்டிலேருந்து 2 பெண்கள் போய் ஏஷியன் கேம்ஸில் மெடல் வாங்கிட்டு வந்தாங்க போன ஏஷியன் கேம்ஸில். அது ட்ரைனிங் யார் கொடுத்தது? நாங்கள் கொடுத்தோம். அண்ட் எங்கள் ட்ரைனிங்கில் அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா, முன்னாள் சீஃப் மினிஸ்டர், அவங்க வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமே வச்சுருக்கிறாங்க. யாரால் ஒலிம்பிக்கு போக முடியுமோ அவங்களுக்கு வருஷத்துக்கு 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர்மெண்ட்டால் உதவி கிடைக்கும். தட் இஸ் நீங்கள் அதை கோச்சிங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் அதை உங்கள் போட்டுக்கு ஸ்பேர்ஸ் வாங்கணும், பாய் வாங்கணும், இல்லை எந்த ஸ்போர்ட்டை துறையாக இருந்தாலும் அந்த ஸ்போர்ட்டில் அவங்க கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் ரெண்டாவது தட் இஸ் ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ். சரி, நீங்கள் நேஷ்னல் லெவலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாம்பியன் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு இருக்குது. அதில் உங்களுக்கு 2 லட்சம் ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு அரசாங்கத்துலேருந்து கிடைக்கும்.
தட் இஸ் இப்போ நீங்கள் ஒரு ரன்னர், உங்களுக்கு ஷூ வேணும், ஷூ வாங்கலாம். உங்களுக்கு டைட்ஸ் இல்லை அந்த க்ளோத்ஸ் அது நீங்கள் வாங்கலாம். இல்லை உங்களுக்கு ட்ரைனிங்க்கு ஒரு கோச்சை ஹையர் பண்ணணும், அதுக்கு அவங்க தராங்க, அதை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, அப்போது இது ரிலேட்டடாக இப்போ செயிலிங் வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவில் யாரும் இன்ட்ரெஸ்டடாக இல்லை. ஸோ இது பெரிய லெவலில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டை ஏதாவது ஒரு சப்போர்ட் கேட்டிருக்கீங்களா? ஏதாவது ட்ரை பண்ணி கொடுத்துருக்காங்களா? இப்போ ஒன்று வந்துட்டு செயிலிங்கு பெரிய அளவில் இல்லைன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். காரணம் என்னென்னா 2002க்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நேஷ்னல் லெவலில் மெடல் வாங்கினது நம்ம கிடையவே கிடையாது. 2002ல் நாங்கள் தமிழ்நாடு பாய்மர சங்கத்தை ஆரம்பித்தோம். 2004லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேஷ்னல்லையும் நாங்கள் தமிழ்நாடு மெடல் வாங்காதது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு காம்படிஷனும் கம்பல்சரி ஒரு மெடல் வாங்கிடுறீங்க? ஒன்றும் இல்லை, பல மெடலுங்க வாங்குறோம். ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து தமிழ்நாடு செயலர்ஸை பார்த்தாவே ஒரு வெறுப்பும் உண்டு. என்னடா இவங்க எப்போவுமே இல்லாதவங்க, அந்த காலத்தில் ஜெயித்தவங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அசோசியேஷன் ஆரம்பித்து யூத் டெவலப்மெண்ட் பண்ணி போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்கல்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தமாக படுறாங்க. ஓகே, இப்போது இந்த செயல் கற்றுக்கிறதுனால அரசு ரீதியாக வேலை வாய்ப்புகள் வாங்க முடியுமா? நிச்சயமாக வாங்க முடியும். எந்த மாதிரி? இப்போது எங்கள் செயிலிங் கிளப்லேருந்து நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியை எடுத்துக்கோங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு எடுத்திங்கன்னா போன 4 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் ரேங்கிங் வந்து செயிலிங்கில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருந்தவங்க தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. பிரவீன் பிரபாகர்ன்றவன் எங்ககிட்ட செயிலிங் பண்ணவன், அவங்க அண்ணன் தம்பிங்க 2 பேருமே செயில் பண்ணுறாங்க. அவங்க ஒரு ஃபேமிலியாகவே ஒரு செயிலிங்கில் இன்ட்ரெஸ்ட் எடுத்தவங்க. ஸோ அவங்க அண்ணன் வந்துட்டு இன்றைக்கி நேவியில் ஒரு ஆஃபீஸர் சப் லெஃப்டினண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்கிறான். ஸோ அவன் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிட்டான், நேவியில் போய் சேர்ந்துட்டான். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு எவ்ரி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு உண்டு. ஸோ நீங்கள் நேஷ்னல் லெவல் ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சிட்டிங்கன்னா யூ ஆர் எலிஜிபிள் ஃபார் ஜாயினிங் இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை ரயில்வேஸாக இருக்கட்டும், இல்லை எல்லா இடத்துலையும் அவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் போய் நம்ம சேரலாம். இப்போது உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணுறாங்க, சேல் கற்றுக்குறாங்க, ஸோ ஏதோ காம்படிஷனில் வின்னர் ஆகுறாங்க. ஸோ அதன் மூலமாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆமாம், அப்போது குறைந்தபட்சம் எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்துக்கணும் உங்ககிட்ட? இப்போ நீங்கள் ஒரு சாம்பியன் ஆகணும்னா கம்மியில் கம்மி 3 வருஷம் ஆகும். ஏன்னா உங்களுக்கு பேசிக் கற்று ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு 1 வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் 1 வருஷம் வந்து நீங்களே தானே சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணி அதை கற்றுக்கினதுக்கப்புறம் 3rd இயரில் வந்து நீங்கள் சாம்பியன்ஷிப்பில் கலந்து நீங்கள் சாம்பியன் ஆகலாம். ஓகே, காம்படிஷனுக்கு போகிறதுக்கே 3 வருஷம் கிட்டத்தட்ட நம்ம காம்படிஷன் நீங்கள் 1 வருஷத்துலேயே போகலாம், பட் சாம்பியன் ஆகிறதுக்கு 3 வருஷம் ஆகும். அந்த மாதிரி எடுக்கிறவங்க நேவிக்கு போக முடியுமா? நிச்சயமாக, அதான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, பிரவீன் பிரபாகர்னு போயிருக்கிறான். அதே மாதிரி நிறைய பேர் போயிருக்கிறாங்க. போபாலில் இருந்து கிட்டத்தட்ட 28 பசங்க நேவியில் சேர்ந்துருக்கிறாங்க. சாம்பியன் ஆகாதவங்க கூட அந்த ஸ்போர்ட்ல இருந்ததுனால தெரிஞ்சிருந்தா சேல் பண்ண போயிடுறாங்க. இப்போ பேசிக் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? இப்போ சேல் அவங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன தெரியணும்? சிலது வந்துட்டு இப்போ ஒன்று வந்துட்டு செயிலிங் நீங்கள் பண்ணச்ச உங்களுக்கு அந்த பயம் போயிடுது. கடலில் போனால் இப்போ நான் ஸ்கூலில் வந்து போய் நான் சில வாட்டி பேசுவேன், இந்த மாதிரி நீங்கள்லாம் பசங்க வந்து இதை செயிலிங் எடுங்க, பிகாஸ் இட் இஸ் நாட் ஓன்லி ஸ்போர்ட், இட்ஸ் நாட் ஓன்லி ஃபன் ஆர் என்டர்டெயின்மெண்ட், இட் இஸ் ஆல்சோ இன் யுவர் டெவலப்மெண்ட், டிசிஷன் மேக்கிங். ஆமாம், தட் இஸ் 3 விதத்தில் இது வந்துட்டு முக்கியங்க. ஒன்று, ஒரு பாய் மரத்தை நீங்கள் ஓட்டுறீங்க, பாயை காற்றை தடுக்கிறதுனால தான் போட்டு முன்னால் போகுது. தட் இஸ் பர்னாலிஸ் பிரின்சிபல். பிளேன் பறக்குது, போட்டு முன்னாடி போகுது. அதே பிரின்சிபலில் தான் பிளேனும் பறக்கிறது. ஸோ இங்கே என்ன ஆகுது, நீங்கள் பாயை ஜாஸ்தி டைட்டாக இழுத்தீங்கன்னா போட்டு கவுந்துடும். ஸோ யூ ஆட்டோமேட்டிக்லி லேர்ன் டு கண்ட்ரோல் யுவர் செல்ஃப். அந்த ஹேபிட் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் நாளைக்கு ரோட்டில் கார் ஓட்டுறீங்களோ பைக் ஓட்டுறீங்களோ உங்களுக்கு தெரியும் இந்த ஸ்பீடுக்கு மேலே நான் போகக்கூடாது. பிகாஸ் இட் இஸ் யுவர் நேச்சர் நாட் டு டேக் ரிஸ்க், நாட் டு டேக் அன்ஹெல்தி ஆர் அன்சேஃப் ரிஸ்க்ஸ் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு நார்மலாக நம்ம சொல்கிறோம், ஒரு குழந்தையோட மைண்ட் செட் கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து 5 நிமிஷம்னு. 5 நிமிஷத்துக்கு மேலே எதையும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஒரு செயிலிங் ரேஸ் வந்து 50 நிமிஷம். இந்த செயிலிங் ரேஸில் நீங்கள் இருக்கச்ச நீங்கள் ஒரு மார்க் இருக்குது, காற்று இருக்குது, அண்டு விண்டோட கரண்ட் இருக்குது. கடலில் எப்போவுமே ஒரு பக்கமாக போயின்னு இருக்கும் தண்ணி. அதை தவிர உங்களுக்கு மற்ற காம்படிட்டர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், பிளான் பண்ணணும். நான் இந்த இடத்துலேருந்து இப்படி போகிறேன், அப்போ இவன் இங்கே இருப்பான், அப்போ நான் இவனுக்கு முன்னாடி போக முடியுமா, போக முடியாதா, இல்லை இப்படி போயிட்டு நான் திரும்பி வரலாமா. ஸோ யுவர் மைண்ட் இஸ் ஒர்க்கிங் ஃபார் தட் 50 minutes. அந்த 50 நிமிஷம் நீங்கள் ஃபுல்லாக யூஆர் ஒன்லி கான்சன்ட்ரேட்டிங் அண்ட் டெல்லிங் யுவர் பிரெயின் டு ஒர்க். ஸோ யூஆர் ட்ரெயினிங் யுவர் பிரெயின் டு ஒர்க் ஃபார் லாங்கர் பீரியட்ஸ் ஆஃப் டைம். And of course third is it sets in a discipline, any sport for that matter.
இந்த மாதிரி வந்துட்டு இல்லை நான் என்னோடய உடம்பை பார்த்துக்கணும், நான் வந்துட்டு யூனோ தண்ணி நிறைய குடிக்கணும், பிகாஸ் யூ கோயிங் அவுட் இன் த ஹாட் சன், நீங்கள் வெயிலில் பண்ணுறதுனால. ஸோ அந்த மாதிரி இட் ட்ரெயின்ஸ் யுவர் செல்ஃப் இன்டு செல்ஃப் டிசிப்ளின். ஸோ நீங்கள் செல்ஃப் டிசிப்ளின், அஃப்கோர்ஸ் தென் டீம் ஸ்போர்ட், டீம் பில்டிங், மற்றவங்க கூட இணைந்து செயல்படுறதுக்கு நீங்கள் கற்றுக்குறீங்க. ஸோ யூஆர் நாட் அ லோனர். நீங்கள் தனியாக என்னால் யார் கூடயும் சேர்ந்து பேச முடியாது, என்னால் யார் கூடயும் சேர்ந்து வாழ முடியாது, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு டீம் மெம்பர் ஆகிடுறீங்க. இந்த பாய்மர கப்பல்ங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய ஆர்வத்தால் ஒரு பின்னடைவிலிருந்து தடுத்து நிறுத்தி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ இது அடுத்த கட்டமான வளர்ச்சிக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அரசாங்கம் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? முதலிதாக வந்து நாங்கள் வந்து டேக்கிங் செயிலிங் டு ஸ்கூல்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்கூலுக்காக போய் அந்தந்த ஸ்கூலில் நாங்கள் பேசி இந்த ஸ்போர்ட்டை பற்றி காமிச்சு அதுக்குன்னு ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாங்கள் எழுதி கண்டினியூஸாக 2011 மாண்புமிகு சிஎம் எங்களை சந்தித்தாங்க. அப்போ நான் ரிக்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 2.75 ஏக்கர்ஸ் லேண்ட் அலாட் பண்ணியிருக்கிறாங்க பாய்மர சங்கத்தை அமைக்கிறதுக்கோசரம். அதே மாதிரி வந்துட்டு அதை கட்டுறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்னு அவங்க கவர்மெண்ட்லேருந்து கேட்டாங்க. அது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபாய் தேவைன்னு சொன்னோன்னே அந்த 7 கோடி ரூபாவும் சேங்ஷன் பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போது ப்ரெசண்ட்டில் வந்துட்டு பிளான் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஐஐடிக்கு வந்துட்டு அந்த சிஆர்செட் கிளியரன்ஸ், ஏன்னா இது வந்துட்டு நம்ம அண்ணா ஸ்விம்மிங் பூல், அண்ணா சமாதி அருகில் அண்ணா ஸ்விம்மிங் பூலில் வந்து பக்கத்தில் இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அங்கே நம்ம ஏதாவது கடல்கிட்ட கட்டினோன்னா அதுக்கு சிஆர்செட் கிளியரன்ஸ் தேவை. ஸோ அந்த சிஆர்செட் கிளியரன்ஸுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியும் ஐஐடியும் வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தை உதவி பண்ணி அவங்க வந்து பர்மிஷன்ஸ் அந்த கொடுத்துருக்காங்க, என்வாயர்மெண்ட்லேருந்து வாங்க போகிறாங்க. ஸோ அது வாங்கின உடனே அதை நம்ம கட்டுவோம். கட்டின உடனே என்ன ஆகும், விசிபிலிட்டி கிடைக்கும். இன்றைக்கி நாங்கள் சென்னை துறைமுகத்தில் பண்ணுறதுனால என்ன ஆகுது, விசிபிலிட்டி கிடையாது இந்த ஸ்போர்ட்டுக்கு, யாராவது பார்க்கறதில்ல. இப்போ இதே நாங்கள் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு 20-30 பாய்மர படகுகள் கடலில் சுற்றுறது மெரினா பீச்சில் இருக்கிற 1,00,000 பேர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க. மற்ற குழந்தைங்கள்லாம் அவ்வளோதான். அந்த பயம் போயிடும். இன்றைக்கி நான் நிறைய வாட்டி ஸ்கூலுக்கு போகிறச்சே வந்து ஐயோ கடல் கொந்தளிப்பு, சொரா மீன் இருக்குது, சப்போஸ் என் குழந்தை உள்ளே விழுந்து மீன் வந்து கடிச்சிருச்சுன்னா, ஸோ அந்த பயங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ ஒரு 20 குழந்தைங்கள பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சண்டே ஆஃப்டர் சண்டே, மற்றவங்களுக்கே பயம் போயிடும். they will all start coming and taking up. ரைட், அவங்க கேள்வி நியாயமானதான். இப்போது கடலில் ரொம்ப தூரம் போகிறீங்க, போகும்பொழுது அங்கே ஏதாவது மீன் இருக்கும், ஏதாவது கடிக்கிறது இருக்கும், கடலில் இருக்கிற விலங்குகள் இல்லாத பாதிப்பு இருக்கும், ஒருவேளை கீழே விழுந்துட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு பயம் உண்மையிலே இருக்கிறது நியாயம் தானே? அதை எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுவீங்க? இப்போது இந்த போட்டுங்க வந்துட்டு முழுகாது. அண்ட் எந்த செயலரையும் வந்து நாங்கள் சேஃப்டி இல்லாமல், தட் இஸ் லைஃப் ஜாக்கெட் இல்லாமல் இட்டுன்னு போகிறது கிடையாது. அவன் அப்படியே மயக்கத்திலே தண்ணியில் விழுந்தாலும் அந்த லைஃப் ஜாக்கெட்னால அவன் மெதுங்கின்னு தான் இருப்பான். அது கூட தலை மேலே இருந்து தான் மெதுக்குவான். அந்த மாதிரி டிசைன் பண்ண லைஃப் ஜாக்கெட்ஸ் இதெல்லாம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இந்த போட்டே வந்துட்டு நார்மலாகவே ரேஸில் கூட சில சமயம் போட் கேப்சைஸ் ஆகும், அவன் தண்ணியில் விழுந்துருவான். அந்த போட்டை நிமித்தி தண்ணியை வெளியில் எடுத்து திரும்பியும் சேல் பண்ணுவான். ஸோ தீஸ் போட்ஸ் ஆர் டிசைன் ஃபார் தட். ஸோ சேஃப்டி இஸ் ஃபுல். அடுத்தது வந்து நாங்களும் வந்துட்டு எப்போவுமே இவங்களை செயிலிங்கில் இட்டுன்னு போகிறச்ச ரெஸ்கியூக்குன்னே 2 போட் இருக்கும், கோச்சிங்க்குன்னு ஒரு போட் இருக்கும், ரெஸ்கியூக்குன்னு ஒரு போட்டு கூடயே போவோம். ஸோ சப்போஸ் யாராவது ஒரு எமர்ஜென்சி, இப்போ ஒரு வெயில்னாலேயோ எதுனாலேயோ வந்துட்டு ஒரு பையனுக்கு இல்லை சுளுக்கே பிடிச்சிக்கிச்சு, கை வந்துட்டு இதாகிடுச்சுன்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவனை உடனே போய் ரெஸ்கியூ பண்ணுறதுக்குன்னு ஒரு போட் இருக்கும். ஸோ சேஃப்டி வைஸ் இது கிட்டத்தட்ட ஸ்போர்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே வந்துட்டு கிட்டத்தட்ட 80 வருஷமாக இருக்குது. இந்த 80 வருஷத்தில் இது வரைக்கும் எந்த விபத்தும் நடந்ததில்லை. பெரிய விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ குப்பத்தில் இருக்கிறவர்கள், அதாவது கடற்கரையோரம் இருக்கக்கூடியவர்கள், குப்பத்து வாழ் மக்கள், அவங்க வந்து கடற்கரையினுடைய நண்பர்கள், பாதுகாவலர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். ஆனாலும் இப்போது சாதாரணமாக அவங்க சொல்லிடுறாங்க, குப்பத்தில் இருக்கவங்களா அவங்களுக்கு ஒன்றும் படிக்க தெரியாது, அவங்க அப்படி தான், அவங்களாம் சரி வர மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு, யதார்த்தமான பேச்சு இருக்குது. அவங்களை எப்படி இதில் கொண்டு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு நேவிக்கோ ஒரு அரசு துறை அதிகாரியாவோ கொண்டு வர முடியும்? இப்போ நாங்களே வந்துட்டு ஒரு அயோத்தியா குப்பம் அந்த குப்பத்து பக்கத்துலேருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் என்ன சொன்னார், சார் இந்த பசங்கள்லாம் வந்து கெட்டு போகிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுமே செய்கிறதுக்கு இல்லை,
ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு. ஸோ நான் சொன்னேன், சரி நீங்கள் வந்து சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் விடணும், இட்டுன்னு போகணும். அது நீங்கள் பண்ணிங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் தரோன்னு. நாட் ஜஸ்ட் பாய்ஸ், பெண்களும் அவர் இட்டுன்னு வந்தார். அதில் வந்துட்டு ஒருத்தனுக்கு கிராஜுவேஷனுக்கு போனோன்னா அவனுக்கு நான் கிராஜுவேஷனுக்கு படிக்கிறதுக்கும் வந்து அவனுக்கு நான் காசு கொடுத்தோம். நாங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவன் போய் பிகாம் படித்து பாஸும் பண்ணிட்டான். அதே மாதிரி வந்துட்டு மற்ற 2 பசங்களை வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து ட்ரைனிங் கொடுத்தோம், வளர்ந்தாங்க. இப்போ எங்ககிட்டே வந்து அவங்க கோச்சாக வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து நேஷ்னல் சாம்பியன்ஷிப்லேயும் போய் கலந்துருக்கிறாங்க. ஹைதராபாத்தில், பாம்பேல எல்லாம் போய் கலந்துருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னை துறைமுகத்தில் ஒரு பொண்ணு அவங்க அப்பா வேலை செய்கிறாரு டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டில், ஜெயலக்ஷ்மி என்ற பொண்ணு. அவள் நேஷ்னல் சாம்பியன் ஆகி அவள் அண்ணா யூனிவர்சிட்டியில் கோட்டாவில், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அட்மிஷனும் வாங்கியிருக்கிறா. அவளும் வந்து செயல் பண்ணுறான். இப்போது இதில் இந்த செயலிங்கில் மற்றவங்களை விடவும் கடற்கரையோரம் இருக்கக்கூடிய மீனவர்கள் அதிகமாக இதில் யூஸ் பண்ணலாம் இல்லையா? இப்போது இது எப்படின்னா, எக்கனாமிக்கலி சேலஞ்ச் செக்ஷன் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் நம்ம குழந்தைங்கள வந்து. ஸோ அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ், கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ஸில் சப்போஸ் கவர்மெண்ட்டே வந்துட்டு ஒரு யூத்துக்கு ஒரு குப்பத்துக்குமே நம்ம ஒரு 5 போட் இல்லை 6 போட்டு கொடுத்தோன்னா அந்த குப்பத்தில் இருக்கிற பசங்க தானே அதை எடுப்பாங்க. இந்த செயிலிங் கற்றுக்கினாங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு மர்ச்சன்ட் நேவியில் போகிறன்னு, இப்போ ஆஃபீஸர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இந்தியன் இராணுவத்தில் கூட நீங்கள் ஆஃபீஸர் தான் ஆகணும்னு கிடையாது. இப்போ நீங்கள் +2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, கிராஜுவேஷன் பண்ணல, படிப்பு வரலையோ இல்லை குடும்பத்தில் வசதி இல்லையோ, எந்த காரணத்துக்கு கொண்டு கிராஜுவேஷன் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்துட்டு நேவியில் போய் சேர்ந்துக்கலாம். இப்போது பாய் ஸ்கவுட்ஸ் கம்பெனின்னு நேவியை வச்சுருக்குது. நீங்கள் அங்கே சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்புக்கு செலவும் அவங்க பண்ணுறாங்க. ஸோ தேர் ஆர் மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ். பட் அது என்னென்னா, தேர் ஐ திங்க் தி கவர்மெண்ட் ஷுட் ஆல்சோ டேக் அ லாட் ஆஃப் எஃபர்ட் இன் யூத் டெவலப்மெண்ட். இல்லை, நிறையா யூத் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட்டு, கோஸ்டல் ஏரியா, இதுக்கு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ப்ராப்பராக அவங்களுக்கு போய் சேரல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அந்த மக்கள். இதில் என்னென்னா, இப்போது நம்ம கன்வென்ஷனல் டெவலப்மெண்ட்னா நம்ம என்ன நினைக்கிறோம், தண்ணி வசதி பண்ணி கொடு, இதை வசதி பண்ணி கொடு, அந்த வசதி பண்ணி கொடு, அதை தான் நம்மளும் நினைக்கிறோம், மக்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் கோவலம்னு எடுங்க, கோவலம் பாயிண்ட்னு ஒரு அருண் வாசு என்றவர் வந்துட்டு ஒரு சர்ஃபிங் ஸ்கூல் ஆரம்பித்தார். அங்கே இருக்கிற லோக்கல் பசங்க தான் வந்து அந்த ஸ்கூலில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க. இத்தனை பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை கற்றுக்கணுன்னு வராங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு அவங்க காம்படிஷன் நடத்துகிறாங்க. அந்த காம்படிஷனில் வந்துட்டு கோவலத்தில் அஃப்கோர்ஸ் மசூதி இருக்குது, சர்ச் இருக்குது, கோயில் இருக்குது, 3 ஃபேமஸான இருக்குது. அதுக்கு சேர்கிற கூட்டம், அவங்க திருவிழா சேர்கிற கூட்டத்தை விட இந்த போட்டிக்கு வர கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க. 10,000 people gather there for a week when that festival is happening. இப்போது மணப்பாட்டில் ஒரு செயிலிங் ஸ்கூல் இருக்குது. இது நம்ம ராமேஸ்வரத்தில் ஒரு ஜெஹான் ஒரு பார்சி வந்து கைட் சர்ஃபிங் அண்டு செயிலிங் நடத்துகிறாரு. அந்த மாதிரி இருக்குது. பட் இன்னமும் நிறைய பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இப்போ தமிழ்நாடு கோஸ்டல் போலீஸ் இருக்குது. அவங்க வந்து எல்லா கோஸ்டல் ஏரியாலேயும் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கட்டியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் யூத் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு அந்த போஸ்டல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஆள் இந்த செயிலிங்க்குன்னு போட்டு அங்கே இருக்கிற யூத் எல்லாத்தையும், இன்றைக்கி சப்போஸ் டெய்லி 10 குழந்தைங்க வந்து டெய்லி போய் கடலில் இருக்கிறாங்கன்னா, இன்றைக்கி யாரோ தாக்குதல் பண்ண வந்தாக்கா இந்த 10 குழந்தைங்களும் உங்களுக்கு 20 கண் ஆயிடுச்சு. யூஆர் கிரியேட்டிங் அன் ஸ்பை நெட்வொர்க் ஆர் வாட் எவர், ஸ்பைன்னு சொல்ல வேண்டாம், பட் யூஆர் கிரியேட்டிங் அன் அப்சர்வேட்டர்ஸ் டு ஹெல்ப் யூ, பிகாஸ் தேர் அவுட் அட் சி, தேர் பிளேயிங் இன் சி. நீங்கள் அவன் வீட்டில் டிவியை பார்க்குறத பதில் அவன் கடலுக்கு போகிறான்னா he is also helping you to keep a watch. எஸ், அதனால தான் மீனவர்கள் வந்து கடலின் பாதுகாவலர்கள், நாட்டினுடைய பாதுகாவலர்கள், அரணாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆஃப்டர் தட் நேவி இந்த மாதிரி ஃபோர்ஸ்லாம் வந்த பிறகு அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அந்த இடத்த விட்டே அவங்க அகற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. சுனாமிக்கு அப்புறம் நம்ம ஒரு சுனாமின்னு பார்ப்போம். சுனாமிக்கு அப்புறம் என்னாச்சு, நிறைய பேர் வந்துட்டு சில குப்பத்தில், நாட் எல்லா குப்பை, சில குப்பத்தில் வந்து 30 படகுகள் இருந்த இடத்துல 50 படகுகள் நம்ம கொடுத்தோம். எவ்ரி சேரிட்டி பீப்புள் வந்து இல்லை இந்தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க, நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து நல்லதை செஞ்சாங்க. பட் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, ஃபிஷ்ஷோட கேட்ச், வாட்டர் டெம்பரேச்சர்ஸ் ஆர் கோயிங் அப், பொல்யூஷன் இஸ் இன்க்ரீஸிங், பட் கேட்ச் இஸ் ட்விண்ட்லிங். ஸோ இன்றைக்கி நீங்கள் 10 பேர் பண்ண தொழிலை இன்றைக்கி 50 பேர் பண்ணுறான்னா அவனோட வருமானம் குறைஞ்சின்னு தான் வரப்போகுது. ஸோ நீங்கள் யூ ஹேவ் டு கிவ் தம் அன் ஆல்டர்னேட்டிவ் லைவ்லிஹுட். ஓகே. அண்ட் ஐ ஃபீல் அந்த ஆல்டர்னேட்டிவ் லைவ்லிஹுட் கேன் பி
இந்த ஃபார்ம் ஆஃப் ஸ்போர்ட்ஸ், இந்த ஃபார்ம் ஆஃப் லீஜர் ப்ளெஷர். இன்றைக்கி சும்மா ஒரு ஆளை நிறைய பேர் பண்ணுறாங்க, அது ஏற்கனவே நடக்குது. ஒரு போட்டில் உட்கார வச்சு உள்ளே போய் தூண்டிலில் வாங்க ஒரு மீன் பிடிக்கலாம், 500 ரூபா ஒரு ஆளுக்கு. ஒரு 4 பேர் இட்டுன்னு பண்ணிங்கன்னா 2000 ரூபா உங்கள் வீட்டுக்கு வருமானம் வந்துடுது. நீங்கள் பண்ணுற தொழிலையும் பண்ணலாம், சைடில் இதையும் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு பாய்மர படகு இருக்குது, அதில் நீங்கள் ஒரு 4 பேரை சவாரிக்கு இட்டுன்னு போகிறீங்க, அதுலேருந்து ஒரு 2000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ ஆல்டர்னேட் லைவ்லிஹுட்ஸ் நம்ம பண்ண வேண்டியது, நம்ம அரசாங்கத்துக்கு அது கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது. இந்த ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்கீங்களா? நாங்கள் எழுதுகிற லெட்டர் எல்லாத்துலேயும் நாங்கள் எழுதுகிறோம். இந்த மாதிரி வந்துட்டு எங்கள் இந்த சேலிங் அகாடமி இங்கே டெவலப் பண்ணிங்கன்னா, எனக்கு என்ன, நான் சென்னையில் ஒன்று உருவாச்சுன்னா தானே மற்ற இடத்துங்களில் உருவாகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன் உருவாக்குறதுல இவ்வளோ தாமதம், ஒரு சோ டிலேட் வை? இதை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சில சமயம் நான் ஒரு அதிகாரி மாதிரி அடுத்த அதிகாரி இருக்க மாட்டாங்க. சில அதிகாரிகளுக்கு வந்து ரொம்ப இது இருக்கும், ஆர்வம் இருக்கும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு. பட்டு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் கவர்மெண்ட் சிஸ்டமில் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு ஃபைலை மூவ் பண்ணுறோம், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை அப்ரூவ் பண்ணோம், அதுக்கப்புறம் அது போகணும். இப்போ கூட என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஸோ அந்த என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் கிளியர் ஆகும். பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் த ஆஃபீஸர்ஸ் ஆர் கோஆப்ரேட்டிங் அண்ட் இட் இஸ் மூவிங் மச் ஃபாஸ்டர். இப்போது அடுத்த கட்டமாக உங்களுடைய பிளான், இந்த பாய்மர கப்பலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் அடுத்த பிளான் எப்படி இருக்குது? இது ஒரு பெரிய அளவில் நேஷனல் அளவில் கொண்டு வரணுங்கிற ஐடியா ஏதாவது இருக்கா? எனக்கு தெரிஞ்சிட்டு வந்துட்டு என்னோடய ஆசை, தட் இஸ் என்னோடய டிசையர், சென்னையில் மட்டும் ஞாயிற்றுக்கிழமையான ஒரு 100 படகுகள் கடலில் இருக்கணும். அந்த அளவை நான் அச்சீவ் பண்ணணும் நான் விரும்புகிறேன். அந்த சென்னையில் அந்த 100 படகு வந்ததுன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது மற்ற ஸ்டேட்டும். இப்போ நிறைய ஸ்டேட் வந்து கிடையவே கிடையாது. குஜராத்தை எடுத்துக்கோங்க, ஒரிசாவை எடுத்துக்கோங்க, ஆல் ஆர் கோஸ்டல் ஸ்டேட்ஸ். பட் அவங்கக்கிட்ட சேலிங் கிளப்பே கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் மகாராஷ்டிரா அண்ட் ஆல், இப்போ போபால் கடலே கிடையாது, ஆனால் அங்கே சேலிங் கிளப் இருக்குது. அவங்க கடல் இப்போ இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸில் கலந்துக்கணுன்னா கடலில் பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி போபால்லேருந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கள் கூட வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க பசங்க, இங்கே இருந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையோட கடற்கரையில் வந்துட்டு ரொம்ப நல்ல கண்டிஷன்ஸ், இன்டர்நேஷ்னல் சேலிங் கண்டிஷன்ஸ். ஸோ இந்தியன் ஆர்மியை இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா மெரினா பீச்சில் நீங்கள் பார்க்கலாம், அவங்க ஒரு டென்ட்டே அமைச்சு அண்ணா சமாதிக்கு பின்னாடி ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஒலிம்பிக் டீம் கோசரோன்னு. காரணம் என்னென்னா, த சீ கண்டிஷன்ஸ் ஆர் வெரி ஃபேவரபிள் இன் த ஈஸ்ட் கோஸ்ட் ஆஃப் இந்தியா. ஸோ கடலூர்லேருந்து ஆந்திரா border வரைக்கும் the conditions are very favorable for sailing. So lot of people are coming here and learning. So I think மற்ற ஸ்டேட்டும் எல்லாம், ஸோ எனக்கு என்னென்னா தமிழ்நாட்டில் நம்ம பண்ணோன்னா மற்றவங்க நம்மளை பார்த்து நிச்சயமாக பண்ணுவாங்க. ஸோ we will be the leaders in India. That is what my desire is. So many issuesல வந்து தமிழ்நாடு தான் லீடிங்கில் இருக்குது, அது எதையும் நீங்கள் லீடாக கொண்டு வரணும்னு விருப்பப்படுறீங்க. இப்போது நாங்கள் லீடர்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக போன வாரம் வந்துட்டு 22ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வந்து ஏஷியன் கேம்ஸ் செலெக்ஷன் ட்ரையல் நடந்தது. தமிழ்நாட்டின் 5 யூத் இளைஞர்கள் அதில் வந்துட்டு குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. இதில் வந்து நேஷ்னல் தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் இருக்குது. இது அடுத்த கட்டமாக எந்த மாதிரி ட்ரைனிங் கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த கவர்மெண்ட் என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லை, இப்போவே ஐ மஸ்ட் டெல் யூ தட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஹயர்ஸ் அ ஃபாரின் கோச். இப்போ நம்ம டீமை ட்ரெயின் பண்ணுறதுக்குன்னு, இந்தியன் டீமை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஃபாரின் கோச்சை கவர்மெண்ட் ஹையர் பண்ணியிருக்கு. அவன் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து அவனுக்கு கிட்டத்தட்ட மாதத்துக்கு $5000 சம்பளம் கொடுத்து அவனை மெட்ராஸில் வச்சுருக்காங்க. அவன் தான் வந்து நம்ம டீம் எல்லாம் ட்ரெயின் பண்ணுறான் ஃபார் தி இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ், ஏஷியன் கேம்ஸ்க்கெல்லாம் இருக்கும். ப்ளஸ் ஆஸ் ஐ டோல்ட் யூ, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இலைட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. ஸோ ஒலிம்பிக்கில் நீங்கள் போய் குவாலிஃபை ஆகிற சான்ஸ் இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இஸ் கிவிங் யூ 25 lakhs a year. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ ஐ எம் ஷுர், இப்போ போன காமன்வெல்த் கேம்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் தட் இந்தியா ஹஸ் ஜம்ப்ட் லீப்ஸ் அண்ட் பவுண்ட்ஸ் இன் வின்னிங் மெடல்ஸ். ஸோ ஐ திங்க் ஸ்லோலி இந்தியா வி ஆர் சேஞ்சிங். இதில் பெரும்பாலும் ஸ்போர்ட்ஸ் விஷயத்தில் மற்றும் இந்தியாவில் பெரும்பாலும் யாருமே அச்சீவ் பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒலிம்பிக் எடுத்துக்கிட்டால் ஒலிம்பிக்கில் பதக்கப்பட்டியில் இந்தியா பேரே வராதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு, இயங்கக்கூடிய அளவிற்கு இருக்குது. ஒருவேளை இங்கே பொட்டென்ஷியல் இல்லையா, இல்லை ட்ரைனிங்லையா, என்ன ப்ராப்ளம்? இந்தியாவில் இருந்து ஏன் ஸ்போர்ட்ஸில் பெரிய அளவில் ஷைன் ஆக முடியல?
2 விஷயங்கள். ஒன்று வந்துட்டு அஃப்கோர்ஸ் we didn't have proper schemes. தட் இஸ் நம்ம என்ன நினச்சோம், ஒரு விளையாட்டுத்துறைக்கு போய் நம்ம வந்துட்டு ஒரு நிதி உதவி பண்ணோன்னா மக்கள்லாம் தப்பாக நினைப்பாங்க. இன்னைக்கு இந்தியாவில் பாலிட்டிக்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். ஹவு வில் பீப்புள் கன்சீவ்? ஸோ இப்போ மக்கள் வந்துட்டு 5 கோடி ரூபாய் வந்துட்டு ஒரு விளையாட்டுத்துறைக்கு போய் செலவு பண்ணுறாங்க அரசாங்கம், அதை வந்துட்டு குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுத்துருக்கலாமேன்னு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. பட் அது மாறி இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தோன்னா இதுவும் நடக்குது, ப்ளஸ் ஸ்போர்ட்ஸுக்கும் வந்து சப்போர்ட் வருது. ஸோ தட் மைண்ட் செட் ஹேஸ் டு சேஞ்ச், விச் ஹஸ் சேஞ்ச்ட். ஸோ நவ் யூ வில் see slowly that people are giving importance to youth development. நம்ம முதல்ல வந்து பேரண்ட்ஸே வந்து என்ன சொல்லுவாங்க, விளையாடுறதெல்லாம் போகிறோம் போய் படி. இன்றைக்கி அது மாறிடுச்சு இல்லையா? இன்றைக்கி நிறைய பேர்லாம் நினைக்கிறோம் நம்ம பையனும் வந்து சச்சின் டெண்டுல்கர் ஆகணும், ஒரு தோனி ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆமாம், ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ டென்னிஸை எடுத்துக்கோங்க, ஷட்டில் எடுத்துக்கோங்க, எவ்ரிவேர் நவ் இந்தியன்ஸ் ஆர் எக்ஸலிங் பிகாஸ் தி ஆட்டிடியூட் ஆஃப் பேரண்ட்ஸ் அண்ட் ஆஃபீஸர்ஸ் இஸ் ஆல்சோ சேஞ்சிங். அப்போது அரசு வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் பண்ணலையா, அல்லது வந்து அதில் வந்து ஓட் பேங்கிங் சிஸ்டத்தை தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களா? பொலிட்டிக்கல் எந்த மாதிரி இருக்குது? இன்னைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அஃப்கோர்ஸ் ஓட்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ட். அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்கிறாங்க. நல்லது இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை. ஸோ வாட் ஹேப்பன்ஸ் இஸ், earlier நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் வாஸ் பீங் given only for social upliftment and all that, because they never considered sport as also an upliftment of social status. That thinking has changed. இன்றைக்கி என்ன நினைக்கிறோம், நம்ம யூத் டெவலப்மெண்ட்டும் வந்துட்டு ஒரு சோஷியல் அப்லிஃப்ட்மெண்ட்டு நம்ம இன்னைக்கு வந்துட்டு அது மாறிடுச்சு, நிலைமை மாறிடுச்சு. புதிதாக இந்த விஷயத்தில் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், அதிலும் குறிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் சந்தித்த அந்த விஷயத்தின் மூலமாக ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸாக பண்ணணுன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான கைடன்ஸ் கொடுக்க முடியும்? whether it is business or whether it is sports, whether it is education, your personal dedication to whatever you are doing. இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் எடுத்துக்கிறோன்னா அந்த தொழிலுக்கு என்னென்ன தேவையோ அதோட நாலேஜ் நம்மளுக்கு இருக்கணும். ஸ்போர்ட்டில் சப்போஸ் இப்போ ஒரு பாய்மர படகு நான் ஓட்டுறேன்னா அதுக்கு என்னென்ன சான்சஸ் இருக்கோ, இப்போ இந்த காற்றுல நான் இப்படி தான் போகணும், அந்த நாலேஜ் இருந்தால் தான் என்னால் செய்ய முடியும். ஒன்று. ஸோ ஒன் இஸ் நாலேஜ். செகண்ட் இஸ் டெடிகேஷன். தட் இஸ் நான் தவறாமல் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும், நாள் தவறாமல் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும். அது இருந்தால் தான் வந்து உங்களால், பிகாஸ் இப்போ நீங்கள் ஒரு ரன்னிங் ரேஸ் நடத்தணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா யூ ஹேவ் டு ரன் எவ்ரி டே பிகாஸ் யுவர் பாடி நீட்ஸ் டு டெவலப் தட் மசில் ஸ்கில். அதே மாதிரி செயிலிங், அதே மாதிரி இன் பிஸ்னஸ் ஆல்சோ யூ ஹேவ் டு டூ எவ்ரிடே ப்ராக்டிஸ். நீங்கள் வந்துட்டு 5 நாளுக்கு போக மாட்டேன் நான் ஆஃபீஸ்க்கு, 6வது நாள் போவேன்னா அந்த பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. பிகாஸ் யூ ஹேவ் டு கோ see every day what is happening around you, what are the opportunities that are available. So it's very important. ஓகே, குட். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் வந்து செயல் கற்றுக்க விரும்பணும் அப்படின்னாங்கன்னா we can give the free practice to them. இப்போ நாங்கள் வந்துட்டு ஃப்ரீ ப்ராக்டிஸ்னு கிடையாது. ஏன்னா இப்போ சென்னை துறைமுகத்தில் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வாடகையே கட்டுறோம் மாதத்துக்கு. அவங்க ஃப்ரீயில் நம்மளுக்கு கொடுக்கறது இல்லை. they treat us as a commercial entity although we are not. இப்போ நானே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த போட் வந்துட்டு ஆப்டிமிஸ்ட். ஒரு 6 வயசு குழந்தை ஆரம்பிக்குதுன்னா முதல்ல இந்த போட்டில் தான் சேல் பண்ணுவாங்க. 6 வயசுலேயே 6 வயசுலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த போட்டை 15 வயசு வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ இந்த போட்டோட விலை வந்து 1 லட்சம் ரூபாய். இப்போ யாராவது எங்ககிட்ட சேர்றாங்கன்னா நாங்கள் வந்துட்டு அவங்க அந்த 15 வயசு ஆகிற வரைக்கும் யூஸ் பண்ணுற ரைட்டை வந்து 25,000 ரூபாய்க்கு தரோம். 1 லட்ச ரூபா போட்டை அவங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு நாங்கள் தரோம். ஸோ அங்கேயே நிறுத்திக்கலாம், எப்போனாலும் வந்து அவங்க சேல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி, ஸோ இட்ஸ் நாட் ஃப்ரீ. அதே மாதிரி நாங்கள் சம்மர் கேம்ப்ஸ் நடத்துகிறோம். ஸோ சம்மர் கேம்பில் வந்துட்டு சம்மர் ஹாலிடேஸ் பீரியடில் 2 வாட்டி நடத்துவோம். ஸோ அவங்க வந்து ட்ரைனிங் எடுக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணலாம், இல்லாட்டினா விட்டுட்டு போயிடலாம். இந்த சம்மர் கேம்போட ஃபீஸ் இருக்கும் 1,500 ரூபாவோ என்னமோ ஃபார் 1 வீக். அந்த ஒரு வீக்கில் அவங்க வந்து கற்றுக்கலாம். அண்டு அப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டினியூ பண்ணலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுட்டு போய்க்கினே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு குறிப்பாக பாய்மர கப்பலை எப்படி வேலைவாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றியும், உங்களுடைய தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் எந்த மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ட்ரி ஆனீங்க, அதில் சந்தித்த பிரச்சனைகள், அதையும் தாண்டி வெற்றிகரமாக அதை இயக்கக்கூடியது என்பது குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் பதிலளித்தமைக்கு நம்ம மன நன்றி தெரிவித்துக் கொண்டோம் சார். நன்றி. தேங்க்யூ வெரி மச்.